வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி கேட்கல. இப்போ நான் சாப்பிட்டு முடித்தேன். சாப்பாடு, ரசம், காலைல வச்சு சிக்கன் குருமா. காலைல வச்சு சிக்கன் குருமா டிஃபனுக்கும் ஆச்சு, மதியானம் சாப்பாடுக்கும் ஆச்சு. இப்போ நான் வேலை முடிச்சுட்டு இந்த மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ரோஹித் சர்மா பின்னுறாரு. இந்தியா 5 ஓவருக்கு 47 ரன். நான் ஃபுல் மேட்ச்சை பார்ப்பேன். எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. வெளியே மழை பெய்யுது. கரண்ட்டு போகாமல் தான் சூப்பராக இருக்கும். மேட்ச் பார்க்கலாம். கரண்ட்டு போயிட்டு வருது. மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் செமிஃபைனல் இந்தியா இது வரைக்கும் 9 மேட்ச் விளையாடி 9 மேட்ச்லேயும் வின் ஆகிருக்கு. ஒரு மேட்ச்லையும் தோக்கல. இன்றைக்கும் இந்தியா வின் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா பின்னுறாங்க. ஆச்சுன்னா ஃபைனல். ஆக்சுவலாக இந்த மேட்ச் வந்து நம்மளை பொறுத்து ரிவெஞ்ச் மேட்ச். லாஸ்ட் டைம் தோனி அவுட் ஆனார், ரன் அவுட்டை நியூசிலாந்து கிட்ட. அது பெரிய இழப்பு. அப்போ 18 ரன் வித்தியாசம் நம்ம தோற்றோம் செமிஃபைனலில். அதே மேட்ச் இன்றைக்கி வந்தது. செமிஃபைனலில் நம்ம ரோஹித் சர்மா ப்ரோ செம்ம ப்ளே பண்ணுறாரு. அவர் ஒரு 100 செஞ்சுரி போட்டார்னா வேறு லெவலில் இருக்கும். மேட்ச் போயினே இருக்குது. செம்மையாக இருக்குது. நான் 2 6 அடிச்சிட்டாரு. ரோஹித் சர்மா வந்து 19 பால் 34 ரன்னு. இங்கே பாருங்க. இப்போ ஒரு 4 தெரியுதுங்களா? கேக்குதுங்களா? என்ஜாய் பண்ணி பாக்குறேன். நீங்களும் பாருங்க. நாங்கள் மேட்ச் பார்த்துட்டு இருக்கீங்களா? நடுவில் 10 நிமிஷம் அப்படியே 10 நிமிஷம் 6 மணி அப்படியே உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியல தூங்கினது. மறுபடியும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பார்த்துட்டு இருக்கேன். மேட்ச்சு 39 ஓவர் ஆகும் போது 277க்கு 1. ரோஹித் சர்மா மட்டும் தான் அவுட் ஆகிருக்காரு. கில் வந்து இன்ஜூரியில் போயிட்டாரு, ரேம் பண்ணிட்டு. இப்போ விராட் கோலி ஸ்டேஸ் ஆயிரம் விளையாடிட்டு இருக்காங்க. கோலி 93, 100% வெயிட்டிங். மேட்ச் வேறு லெவலில் போகுது. 100% இன்றைக்கி வின் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மாதிரி பேட்டிங் இருக்குது. ரைட், ஓகே. கிரிக்கெட் போட்டாங்கன்னா எந்த வேலையும் நானும் பார்க்க முடியாது. ஆனால் காஃபி எடுத்து போட்டு தரணும். பொரி பக்கத்தில் வந்து சாப்பிடணும். பொரி கொஞ்சம் ஞாபகம் வரும். மாய் பொரி கொஞ்சம் எடுத்துனோம் மாய். நம்மளுக்கு டிவி பார்க்குறப்போ மசாலா பொரி தான். ஸ்நாக்ஸ்னால் இதை பொரி. என்னாச்சு? கீழே விட்டார் கோழி. வேற லெவல் தலைவர். வேற இது செல்ஃபிட் ஆகும். இன்னைக்கு கண்டிப்பாக கன்ஃபார்மாக வின்னு தான் இல்லையா? ஒரு 20 நிமிஷம் தூங்கிட்டு இருப்பேன். அப்புறம் எழுந்திரிச்சு பார்த்தா வேறு லெவலில் ஸ்கோர். இதே மாதிரி கிரிக்கெட் டெய்லி பார்த்துட்டு இந்த பொரி வேர்க்கல்ல பட்டாணி சாப்பிட்டுன்னா அவ்வளோதான். இன்னும் குண்டாயும் தான் போயிட்டு இருக்கேன். செம்மையாக விளாட்றாங்க. முடிச்சு கீழே போய் தம்பிக்கிட்ட நான் விளாட்றேன். ஷையர் 99. இப்போ இவரும் 100 போகிறாரு. பார்க்கலாம். 100 ஸ்ரேயஸ் ஐயர். மேட்ச் இன்னைக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. இன்னைக்கு கண்டிப்பாக வின்னிங் தெரிஞ்சு போச்சு. சூப்பர். கிரேட் அச்சீவ்மெண்ட். ரொம்ப நேரம் காமிச்சா கூட காப்பீட் ஷேக் வந்து போடும். ரொம்ப போடும். மேட்ச் முடிஞ்சிச்சு. 397 ஃபார் 4 இந்தியா, 398 டு வின் நியூசிலாந்து. வாய்ப்பே இல்லை. அது நம்மளுக்கு போலிங் வேறு லெவலில் இருக்கும். பார்க்கலாம். ஒரு 6:30க்கு ஸ்டார்ட் ஆகும். டைம் நான் பாருங்கள். ஒரு 6:30க்கு ஸ்டார்ட் ஆகும் நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த கடிகாரம் இருக்கு இல்லையா, யார் கொடுத்தது தெரியுங்களா? ரிசப்ஷனுக்கு கிஃப்டாக வந்தது. நான் ஜூம் பண்ணுறேன்.
விஜய் டிவிலேருந்து ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது விஜய் டிவி கிஃப்டாக இருந்தாங்க. வடிவல் சேகர், தௌஃபிக், நிறைய பேர் இந்த விஜய் டிவியில் இருக்கிறவங்களாம் குரூப்பாக வந்திருந்தாங்க. நம்மளுக்கு விஜய் டிவியில் சான்ஸ் கிடைக்கும் எப்படின்னு தெரில. ட்ரை பண்ணி தான் இருக்கேன். கிடைச்சா நல்லாயிருக்கும் இல்லையா? கலக்க போகுது யார் இல்லாட்டி எதனா ஒரு சீசனில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் டைம் வரணும். என்ன பண்ணுறேன்? சரி பார்த்துட்டு கடைக்கு போட்டு வந்துடுறேண்ணா. என்ன பார்க்குற டிவியில்? என்ன நாடகம்? ஏதோ ஒரு நாடகமா? சரி பாரு, இது வரேன். மழை பெய்யுது, லைட்டாக தூடுது வெளியே. சரி பரவாயில்ல, பேர் தெரியலையா? பரவாயில்ல விடு. மழை லைட்டாக தூடுந்துச்சு, மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இது இது மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஒரே ஐடியா பெஞ்சால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம். சாப்பாடு வந்தல வர நைட்டு பேர் மழையை பார்த்தா அப்படி நிற்காது போல, கண்டினியூவாக இருக்கும். எதுக்கும் பால் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கலாம். ஒரு பாக்கெட் தான் இருக்குது, ஒரு பாக்கெட். மழை பெஞ்சுன்னா அவ்வளோ தூரம் தண்ணி வந்துடும், வரக்கூட முடியாது. பால் இருக்கா? ஆவின் ஆரஞ்சு. சரி சரி, ஓகே ஓகே. ரைட். ஏதோ ஒரு பால். இந்த மாதிரி தான் நைட்டு காலைல பால் வாங்கலான்ட்டு காலைல பார்த்தா இவ்வளோ தூரம் தண்ணி, வெளியே வரவும் முடியல. ஸோ வீட்டில் 2 பால் இந்த மாதிரி சமயத்தில் தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எடுத்து வச்சு நல்லது. 10 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்துறேன். பார்த்தீங்களா? 10 மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை. நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுறேன் பாருங்கள். சரி, இப்போ உங்களை பார்த்துட்டு என்ன சொல்லணும்? நாளைக்கு அப்புறம் நான் என்ன சொல்ல தெரியுமா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நீ என்ன கேட்கணும்? டீ காஃபி வணக்கம். நல்லா இருக்கு. அது நீ நல்லா இருக்குன்னு கேட்டாதான் உன்னை சூரிய எல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. எல்லாரும் கமெண்ட்ல கேட்குறாங்க. நான் படிச்சு காப்பி ஞாபகம் இருக்கேன். வெங்கட் வினோ, மணிஷ் அம்மா, அப்புறம் சாமிஷ் வேர்ல்டு, நிறைய பேர் சூர்யாவை கேட்டிருக்காங்க. ஹபாரி உண்டு. ஓ நான் மறந்துட்டேன். உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. டேட் சொன்னியா நீ? டேட் பலாக்கா பாக்கன் அப்பா இல்லையா? அப்பா சொல்றானா? சரி ரைட், ஓகே. அம்மா முருகா மேட்ச் பாத்தீங்களா? யாருன்னா பத்தஞ்சு ഉണ്ടായി പത്തഞ്ച് പത്തഞ്ച് 11 ഉണ്ടായി 73 ബുധൻ ആയി വേളൻ ஒன்றா வேளன். இன்னைக்கு வேலை நாளைக்கு தான் புதன். மூளை கரைக்கும், உனக்கு தான் மூளை கரைக்கும். ஏங்க நான் கரெக்டாக சொல்கிறேங்க, நீங்கள் தப்பாக சொல்கிறான். சூரியன் யார் கரெக்டாக சொல்கிறது? நீ தான் நான் தப்பாக சொல்கிறேன். வெரி குட் பாய். சரி ஓகே. டட்டு இந்த மாதம் என் பேரை வீட்டுக்கு வரான். சூர்யாவை குழந்தை அழுகுறான். ஒரு மாதம் ஆகி ஒரு வாரம் ஆகுது. ஒரு மாதம் தான் ஆகுது. ஆனால் இந்த மாதம் கூட்டு வந்து விட்டுட்டு மறுபடியும் கூட்டு போடுவாங்க நான் நினைக்கிறேன். சூரியன் என்ன பண்ணான்னு தெரியல. இப்போ பிறந்த குழந்தை சூர்யாவை பார்த்தீங்கன்னா கூப்பிடுவோம் சித்தப்பு. இந்த என்ன கூப்பிடுவோம்? என்னென்ன கூப்பிடுவாங்க சொல்லு. நான் பார்த்தா அப்பனா இவன்
கெட்டப்போ ஜீம்பம் பாப்பா ஆரம்பிச்சிட்டான். மண்ணு குதிரை நம்பி ஷார்ட்ஸ் எல்லாம் இது பார்க்குறீங்களா? நல்லா இருக்குங்களா ஷார்ட்ஸ்? எப்பப்போ எதாவது ஒன்று போட்டுருப்பேன் போர் அடிச்சா. பாபா டென்ஷன் நீ போட ஷார்ட்ஸ் போடலான்ட்டு தான் இருக்கேன். நான் இப்போ மூட்டிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன். நாளைக்கு வந்து ஸ்கூலில் லீவ் விட்டுறாங்கன்னு தெரியல. கனமழை எச்சரிக்கை கொடுத்துருவேன். டிங்கி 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 டிங்கி. சரி சாப்பிட்டு வர சொல்லுங்க. வெயிட் பண்ண சொல்லுங்க. கொஞ்சம் ஒரே நிமிஷம் சாப்பிட்டு விட்டுட்டு வந்துடுறேன். நறுக்கு புறுக்குன்னு தூண்டுறேன். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நீ சாப்பிடு. வெரி குட் பாய். சாப்பிடு நீ சாப்பிடு. பா நறுக்கு புறுக்கு நறுக்கு புறுக்கு. பேப்பர் கொடு டீ கொடு. நானும் சூரிய இப்போ பாட்டு பாடணும். ஷார்ட்ஸ் பாட்டு இப்போ வீடியோ முன்னாடி நான் போடுறேன். என்ன பாட்டு சொல்லு? தட்டி பார்த்தேன் யார் தாளம் போட்டது? இப்போ யார் தாளம் போட்டது? இல்லை இப்போ யார் தாளம் போட்டது? இதில் யார் தாளம் போட்டது? சூரிய இதில் தாளம் போட்டான். நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் காமிக்கிறேன். ஓகேவா? தண்ணி போட்டுருக்கு. அது என்ன? பாதியில் வந்த சொந்தம் பெருசு என்றேன் ஆதி மூல வளர்த்த என்ன எடுத்து அந்த பாட்டு இப்போ நான் பாடினேன். சூரிய தாளம் போனால் அந்த ஷார்ட்ஸு இது வீடியோக்கு அப்புறமும் முன்னாடியே வரும். ஓகேவா? குட் நைட். என்ன பண்ண இப்போ? சூரியன் நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் கூட பாட்டுக்கெல்லாம் ஷார்ட்ஸ் பாட்டுக்கலாம். என்ன பாரு? ஓம் சக்தி அதிபரா சக்தி ஓம் சக்தி அதிபரா சக்தி வெவ்வேல் முருகா வெற்றிவேல் ஓம் நம சிவாய். ஏதோ ஒரு பாட்டு பாடுவேன். பாட்டு தாத்தா மறந்துட்டேன். ஓகே குட் நைட் குட் நைட் குட் நைட் குட் நைட். ம் காதில் பஞ்சு இருக்கா? ஆ அவனை நிப்பாட்டினா தான் உண்டு. ஓகே குட் நைட். லப்பர் பேண்ட் எடுக்கிறேன். சரி எடுத்துறேன். குட் நைட். நல்ல கப்பா கப்பா கப்